வெல்கம் டு ஷருமாலாஸ் vlog. நான் இன்றைக்கி செய்ய போகிறது சிக்கன் ஈரல் வறுவல். சூடாக வந்தோடனே கொஞ்சம் ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் போட்ட உடனே சிக்கன் நீரில் போட்டுக்கோம். கொஞ்சம் கலர் மாறும். கலர் சேஞ்ச் ஆனதுன்னே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சத்தூள். இஞ்சி பூண்டு பேஸ்ட். கொஞ்சம் மிளகாத்தூள். சீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, உப்பு. ஒரு சின்ன கப் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு 15 மினிட்ஸு மூடி விட்டுடுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம்.